ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இன்றைக்கி ஒரு இயற்கையான ஒரு பாதை வழியால் தான் போய்கொண்டிருக்கிறோம். உண்மையிலேயே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த பாதையை. அந்த பாதையின் 2 சைட்டுக்குமே பசுமையான பச்சை பசேல் இந்த மரங்கள், குளிர்ந்த காற்று, பறவைகளின் சத்தம், இப்படி எல்லாமே சேர்ந்து கிடைக்க அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. அந்த ஒரு நகரத்தின் சத்தத்தில் இருந்து கொஞ்சம் தள்ளி இப்படி தூரமாக இயற்கையோட சேர்ந்து பயணம் பண்ணுற உணர்வே வேறு லெவல் என்று தான் சொல்லுவேன். அவ்வளவுக்கு அழகாக இருக்குது. இந்த மாதிரி பாதைகளை நாங்கள் பயணம் பண்ணி கொண்டு போயிருக்க உண்மையிலேயே எங்களுக்கு அந்த டைம் போகிறது கூட தெரியாது. அவ்வளவு என்ஜாய் பண்ணி அவ்வளோ ஒரு ஹாப்பியாக போய்கொண்டிருக்கிறோம். ஏதோ ஒரு அந்த ஒவ்வொரு திருப்பத்திலையும் எங்களுக்கு ஏதோ ஒரு புதிய காட்சி கிடைக்கிது. ஏதோ ஒரு புதிய ஒரு சந்தோஷம் வருது. உண்மையிலேயே அவ்வளவு நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது எல்லாமே ஏதோ ஒரு சின்ன சின்ன மொமெண்ட் தான். ஆனால் இப்படிப்பட்ட இந்த சின்ன சின்ன மொமெண்ட்டை கூட ரசிக்க கற்றுக் கொடுக்கிறது இப்படியான இயற்கையான இந்த அழகான பயணங்கள் என்று தான் சொல்லுவேன். நீங்களும் எல்லாருமே இப்படிப்பட்ட ஒரு பாதை பயணம் போயிருப்பீங்க. அப்படி போயிருந்தீங்கன்னா உங்களோட அனுபவத்தையும் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். தேங்க்யூ. பாய்.